Hi students, welcome back to our channel Chemistry Lab. So in the video la namba enna paaka porom appadina ether odiya preparation enna endradha namba paaka porom. Adhavad ipa intermolecular hydrogen bonding method mooliyama Williamson synthesis mooliyama adhe maadhiri methylation of alcohol and the reaction vadiya namba vandu ether vandu eppadi synthesis pandradhu abindradha namba paakalam. Mechanism um namba seindhu paakalam. So நம்ம பார்க்க போறது என்ன அப்படிን பாத்தீங்கன்னா preparation of ethers. So first வந்த ரியாக்ஷன் என்ன அப்படிን பாத்தீங்கன்னா intermolecular hydrogen bonding. So இந்த ரியாக்ஷன்ல நம்ம first பார்க்க போறது ethanol undergoes reaction with sulfuric acid at 413 kelvin. So இங்க என்ன எடுத்துக்கறோம் அப்படினா two molecules of ethanol வந்து எடுத்துக்கறோம். So இதுல வந்து என்ன எலிமினேட் ஆகுது அப்படிን பாத்தீங்கன்னா water molecule வந்து எலிமினேட் ஆகுது. अब नमक CH3 CH2 ओ CH2 CH3 ओके सो इंगे ना वरों रेंड हाइड्रोजन इरुक्कु रेंड ऑक्सीजन इरुक्कु अब और वाटर मॉलिक्यूल पोयिडुच्चुना ओरे और ऑक्सीजन वंदु इरुक्कु सो अब इदु वंदु जनरल रिएक्शन सो इंगे वाटर मॉलिक्यूल वंदु एलिमिनेट आगुदु रेंड एथनॉल मॉलिक्यूल्स अंडरगोस रिएक्शन इन प्रेजेंस ऑफ सल्फ्यूरिक एसिड टेम्परेचर वंदु 413 केल्विन वाटर मॉलिक्यूल वंदु एलिमिनेट आगुदु नमक्कु डाइएथिल ईथर वंदु किडैक्कुदु इदु एथिल सो डाइएथिल ईथर सो इदु वंदु जनरल रिएक्शन इदोड मेकानिज्म एन्नन्रदु नम्म पार्क्कलाम सो इप्पो नम्म एडुत्तुक्कूडियदु एन्न अप्पडिनु पार्त्तींगन्ना एथनॉल सो एदु कूड रियाक्ट आगुदु अप्पडिनु पार्त्तींगन्ना सल्फ्यूरिक एसिड सो इंद सल्फ्यूरिक एसिड नम्म वंदु इप्पडि स्प्लिट पण्णि एझुदिक्कलाम H2SO4 इरुक्कु इल्लैया अदु H बॉन्ड OSO3H னு எழுதிக்கலாம் ஓகே சோ அப்போ இந்த பாண்ட் இந்த ஆக்ஸிஜனுக்கு ஷிஃப்ட் ஆகுது ஓகே அப்ப H க்கு பிளஸ் வரும் சோ இந்த ஆக்ஸிஜன்ல pair of electrons இருக்குது சோ இந்த பாசிட்டிவா போயிடு இது அட்ராக்ட் பண்ணும் அப்ப என்ன ஆகும் அப்படினா இந்த ஆக்ஸிஜனுக்கும் இந்த ஹைட்ரஜனுக்கும் ஒரு பாண்ட் ஃபார்மேஷன் ஒன்று நடக்கும் ஓகே சோ இந்த பார்ட் ரிமூவ் ஆயிடும் சோ அப்போ CH3 CH2 ஆக்ஸிஜன் இது வந்து डोनेट பண்றதனால ஆக்ஸிஜனுக்கு ப்ளஸ் சார்ஜ் சோ இந்த ஹைட்ரஜன் ஒரு பாண்ட் ஃபார்மேஷன் நடக்குது சோ அதுதான் வந்து இந்த பாண்ட் ஓகே சோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்ல अगेन ஒரு எத்தனால் மாலிக்யூல நம்ம வந்து ஆட் பண்றோம் ஓகே சோ இப்போ இந்த பாண்ட் இங்க ஷிஃப்ட் ஆகுது ஓகே சோ அப்ப என்ன வரும் இங்க இங்க கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜ் வரும் सो अगे वो पेर आफ एलक्ट्रॉन्स सो इत वो सी प्लस इं प्लस वह अट्राक्ट पड़े अब इतकन इत आक्सीजन और बॉन्ड फॉर्मेशन वो इत पार्ट अब रिमूव आनावा रिमूव आगे अब पाती वाटर मॉलिक्यूल रिमूव आके प्लस सो इत शिफ्ट आगे इना अब इंतजार न्यूट्रलाइज आो अब H2O वो रिमूव आ सो இதுக்கும் இந்த கார்பன் கடையில் பாண்ட் ஃபார்மேஷன் நடக்குது அப்ப CH3 CH2 பாண்ட் O ஓகே இங்க டோனேட் பண்றதனால இங்க ப்ளஸ் சார்ஜ் வந்துரும் சோ அந்த ப்ளஸ் தான் இது H CH2 CH3 ஓகே அந்த பார்ட் அப்படியே எழுதிடலாம் அடுத்த ஸ்டெப்ல நம்ம வந்து ஒரு அடிஷன் ஆஃப் வாட்டர் மாலிக்யூல் வந்து நம்ம ஆட் பண்றோம் சோ இப்போ இந்த பாண்ட் இங்க ஷிஃப்ட் ஆகுது இப்ப இது அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால இங்க வந்து என்னவாகும் நியூட்ரல் ஆயிடும் सो अंत हेचुकेना डोनेट पड़े पासीसिटिव चार्ज वो सो इं पेर आफ एलक्ट्रॉन्स ना आड पड़क वाटर मालिक्यूल सो इत वो इं अट्राक्ट पड़े सो अब हेच H3O प्लस अब माइनस H3O प्लस ओके H3O प्लस वो रिमूव आो मी अब पाती CH3 CH2 ऑक्सीजन CH2 CH3 सो इंगे वंदे इदु न्यूट्रल आयिडुदु सो CH3 CH2 O CH2 CH3 प्लस H3O प्लस सो इदु पेर एन्ना अप्पडिना डाइएथिल ईथर ओके सो इदुदा वंदु इंद जनरल रिएक्शन उडैय मेकानिज्म सो अप्पो इंटरमॉलिक्युलर हाइड्रोजन बॉन्डिंग रिएक्शन ला नम्म वंदु मेकानिज्म वंदु पाथिरुक्कोम सो एप्पडि वंदु ईथर वंदु प्रिपेयर पण्णिरुक्कोम अप्पडिन्रत पाथिरुक्कोम ओके अडुत्त रिएक्शन पार्क्कलाम नेक्स्ट रिएक्शन इज विलियमसन सिंथेसिस सो विलियमसन सिंथेसिस ला नम्ब एन्ना पाक्क पोरोम अप्पडीना सोडियम मीथॉक्साइड वंदु एडुत्तुक्रोम सो इदु वंदु CH3ONA-ன்றது सोडियम मीथॉक्साइड सो इदु कूड ओरु अल्कल हैलाइड वंदु ऐड पण्रोम अदावदु एथिल ब्रोमाइड इंद रिएक्शन हीटिंग ला नडक्कुदु
ஸோ இதில் என்ன ரிமூவ் ஆகும் அப்படின்னா இந்த சோடியமும் இந்த பிஆரும் ரிமூவ் ஆகும், சோடியம் ப்ரோமைடாக ரிமூவ் ஆகிடும். ஸோ அப்போ மீதி என்ன இருக்குது அப்படின்னா சிஹெச் த்ரீ ஓ சி டூ ஹெச் ஃபைவ். ஸோ இது வந்து மீத்தாக்சி ஈத்தேன். ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஈத்தர். ஸோ அப்போ வில்லியம்சன் சிந்தசிஸ் மூலிமா நம்ம வந்து ஈத்தரை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் ரியாக்ஷன் பார்க்கலாம், மெத்திலேஷன் ஆஃப் ஆல்கஹால். ஸோ ஆல்கஹால் எடுத்துகிட்டு நம்ம மெத்திலேஷன் ஆட் பண்ணுறோம், என்ன வந்து நடக்குதுன்றதை பார்க்கலாம். எத்தனால் எடுத்துக்கிறோம், ப்ளஸ் கூட வந்து சிஹெச் டூ என் டூ. ஸோ இது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டையசோ மீத்தேன், அதாவது மீத்தேனுடைய ஃபார்முலா சிஹெச் ஃபோர். இதில் ரெண்டு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ரெண்டு என் டூ, அதாவது என் டூ சேர்த்தோம் அப்படின்னா டை அசோ மீத்தேன் வந்து கிடைச்சிரும். இது அசோ குரூப். ஸோ இந்த ரியாக்ஷன் வந்து இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் டெட்ராஃப்ளோரோ போரிக் ஆசிட் ஆன் ஹீட்டிங் நடக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் என்ன ரிமூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து ரிமூவ் ஆகிடும் என் டூ. அப்போ மீதி என்ன இருக்குது சிஹெச் த்ரீ சிஹெச் டூ ஓ, இந்த ஹைட்ரஜன் சிஹெச் டூ சேர்ந்து சிஹெச் த்ரீ. ஓகே, என் டூ வந்து ரிமூவ் ஆகிடுது. ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீத்தாக்சி ஈத்தேன். ஸோ இது வந்து மீத்தாக்சி ஈத்தேன். ஸோ அப்போது மெத்திலேஷன் ஆஃப் ஆல்கஹால் ரியாக்ஷன் வழியாக நம்ம ஈத்தரை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகே, ஸோ அப்போ மூணு ரியாக்ஷன்ஸ் வந்து பார்த்துருக்கோம், இன்டர்மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங், அதே மாதிரி வில்லியம்சன் சிந்தசிஸ், அதே மாதிரி மெத்திலேஷன் ஆஃப் ஆல்கஹால். ஸோ இந்த மூணு ரியாக்ஷன்லேயும் நம்ம ஈத்தரை வந்து சிந்தசிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் கெமிஸ்ட்ரி லேனுக்கு, அண்ட் ஆல்சோ சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.